Hello viewers, welcome to our channel Small Family Corner. இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ. இதில் நம்ம ஒரு போர்ட்டபிள் கேஸ்ட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே இந்த பாக்ஸில் மேலே உள்ள ஸ்டிக்கரில் ஸோ அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிராண்ட் வந்து ராயல் ரிலாக்ஸ். ஓகே, வாங்க இப்போ நம்ம இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். இதில் ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த மேனுவலில் அதோட பார்ட்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கு. ப்ளஸ் அகெயின் அதோட சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க as usual. ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்டவ் பாக்ஸில் வந்து வெளியே எடுக்கலாம். இந்த பாக்ஸ் எடுத்து அந்த பக்கம் வச்சிடுறேன். இது ஒரு சிம்பிள் செட்டப் தான் இந்த ஸ்டவ். இதில் ஒரு ஃபிக்ஸடு பர்னர் கொடுத்துருக்காங்க, ஒரு டிட்டாச்சபிள் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பர்னரில் ஆட்டோ இக்னிஷன் இருக்குது, அதனால் உங்களுக்கு அடிஷ்னலாக மேட்ச் பாக்ஸ் இல்லாட்டி லைட்டர் எதுவும் தேவை கிடையாது. ரைட் சைடு இந்த கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம வந்துட்டு பியூட்டேன் ஃபியூல் அந்த ரீஃபில் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நம்ம இங்கே ஃபிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த பியூட்டன் கேஸ் இதோட கெப்பாசிட்டி வந்து 220 கிராம். ஸோ கடைக்காரரை செக் பண்ணுறப்போ அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி ஒரு 1.5 hour கண்டினியூஸாக வந்துட்டு நம்ம இந்த ஸ்டவ் வந்துட்டு யூஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு அதோட கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் உங்களுக்கு இது எப்படி இந்த கம்பார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு இந்த ரீஃபில் வந்துட்டு ஃபிட் பண்ணுறேன்னு காட்டுறேன். இந்த ரீஃபில்லில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கட் அவுட் இருக்குது பாருங்கள். அதை வந்துட்டு இந்த கிளிப்பில் கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணணும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். ஸோ அந்த கிளிப்பு வந்துட்டு அந்த கட் அவுட்டில் வந்துட்டு நம்மளுக்கு கரெக்டாக போய்ட்டு உட்காரணும். நான் உங்களுக்கு அந்த சைட் வியூ காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் நீங்களே. ஸோ அந்த கிளிப் பாருங்கள் கரெக்டாக உட்காந்துருக்கு. ஸோ அப்புறம் அது கீழே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு சிலிண்டர் ஷேப் மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக வந்துட்டு அதில் இருக்கணும். அந்த ரீஃபில்லில் ஒரு சின்ன ஒரு அயன் ஸ்டிக் மாதிரி இருந்தது இல்லையா, அது வந்துட்டு கரெக்டாக அந்த சிலிண்டரில் போய் உட்காரணும். நான் உங்களுக்கு கழட்டிட்டு மாட்டி காட்டுறேன் பாருங்கள். இதான் அந்த சின்ன ஒரு சிலிண்டர் ஷேப்பில் உள்ளது. ஸோ இதில் தான் வந்துட்டு நம்ம ரீஃபில் எக்ஸாக்டாக போய் உட்கார போகுது. ஸோ அந்த கிளிப்பை தூக்குறேன். கரெக்டாக அந்த சிலிண்டர் ஷேப்பில் உள்ள அந்த இதில் போய்ட்டு நம்ம ரீஃபில் உட்கார மாதிரி செட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ நான் இந்த கம்பார்ட்மெண்ட்டை வந்துட்டு இப்போ நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். செகண்ட் நான் அவரோட செக் பண்ணிக்கிறேன் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது, க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஒன்று என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இந்த ஃபியூலை வந்துட்டு இந்த ஸ்டவ்வோட லாக் பண்ணணும். இதுவரையும் நம்ம ஃபியூல் வந்துட்டு கரெக்டாக அதில் ஃபிட் பண்ணுற மாதிரி அந்த பொசிஷனில் வச்சுருக்கோம், பட் இன்னும் லாக் ஆகலை அது. ஸோ இந்த கண்ட்ரோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லாக் ஃபியூல் லாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூல் இதை வந்துட்டு நம்ம கீழே கொண்டு வரணும். கொண்டு வந்தோன்னா அந்த ஃபியூல் வந்து இப்போ லாக் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ இப்போ கரெக்டாக லாக் ஆகிருக்கு. அந்த ஸ்ப்ரிங் செட்டப்பில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது வந்துட்டு இந்த ஃபியூலை லாக் பண்ணுறதுக்காக தான். லாக் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நமக்கு செட் பண்ணி எல்லாம் செட்டப் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ண வேண்டியது தான். ஸோ இங்கே ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெகுலேட்டர் வந்துட்டு கீழே பாட்டம் வரையும் கொண்டு போனீங்கன்னா ஒரு கிளிக் சவுண்டு வரும். கிளிக் சவுண்டு வந்தோடனே உங்களுக்கு இங்கே அந்த ஃப்ளேம் வர ஆரம்பிச்சிடும், அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிள் செட்டப். ஸோ அந்த ஃப்ளேம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் as usual, அந்த ரெகுலேட்டர் யூஸ் பண்ணிவிட்டு, அவ்வளோதான். அகெயின் நீங்கள் மேலே கொண்டு வந்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் ஆயிரும். அந்த ரெகுலேட்டர் மேலே கொண்டு வரப்போ ஸ்டவ் ஆஃப் ஆயிரும். இந்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்துட்டு அவுட்டோரில் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா மெயினாக இந்த ஸ்டவோட பர்பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டோர் ஏதாவது பார்க் போகிறீங்க, பிக்னிக் போகிறீங்க, அந்த மாதிரி சமயத்தில் யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்டவ். இந்த ஸ்டவ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எப்போதுமே இந்த ஃபியூல் வந்துட்டு அன்லாக் பொசிஷனில் வச்சுருங்க. முடிஞ்சால் வந்துட்டு இந்த ரீஃபில்லுமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிடுங்க.
உங்களுக்கு இந்த பாக்ஸ்லேயே என்ன மாதிரி செட்டப் கொடுத்துருப்பாங்கன்னா, இந்த ஃபியூல் பொசிஷன் வந்துட்டு அன்லாக் பொசிஷனில் இருந்தால் தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த ஸ்டவ்வே வந்துட்டு உங்களுக்கு பாக்ஸில் வைக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சேஃப்டி ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், நம்ம அன்பாக்சிங் பார்த்தாச்சு. பாய்.